எனக்கு புதிர்கள்னா ரொம்ப பிடிக்கும். ஆத்தி வா. அதுக்கு நீங்க மேப்னு சொல்லணும். சொல்ல முடியாது போடி. மேப் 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 மேப். உட்கார்ந்து ஆர்டர் அடிச்சிட்டு இருக்கான் பாரு நாய். எனக்கு எங்க இருக்குன்னு தெரியலையே. எங்க இருக்காது? நடிக்கிறா பாரு விட்டா சிவாஜியே மிஞ்சிருவா. எனக்கு வர்ற டென்ஷன்ல முட்டையே வந்துரும் போல இருக்காட்டவா. சே நான் தான் ஆம்பளை கோழியாச்சே. இந்த குள்ளநரிய பாத்தீங்கன்னா உடனே குள்ளநரின்னு சத்தமா கத்துங்க. குள்ளநரி திருட கூடாது. எனக்கு வர்ற கோபத்துக்கு இந்த டிவி தூக்கி போட்டு உடைச்சிருவேன். ஆனா என்ன சூப் ஆக்கிடுவாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சும்மா இருக்கேன். நம்மள அந்த வானவிலுக்கு மேல கொண்டு போக கூடியது ஏதாவது உங்க கண்ணுக்கு தெரியுதா? இதுக்கு மேல